Hi friends, welcome back to Kitchen Whistle. இந்த வீடியோல உருளைக்கிழங்கு வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி செய்ய போறோம். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, நான், சாப்பாடு எல்லாத்துக்கும் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப டேஸ்டான ஈஸியான தம் ஆலு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 5 பல் பூண்டு, 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாய் ஒரு 5 எண்ணெய் எடுத்துக்கலாம். விதைகளை நீக்கிட்டு தோலை மட்டும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது வந்து கலருக்காக மட்டும்தான் நம்ம சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு காஷ்மீரி சில்லி கிடைக்கலனா நீங்கள் சாதாரண மிளகாய் ஒரு 2 எண்ணெய் விதைகளை நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு நாட்டு தக்காளி, ஒரு ஹைப்ரிட் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணிவிட்டு ஜாரில் சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக புளிப்பில்லாத கெட்டியாக இருக்கக்கூடிய தயிர் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நல்லா சாஃப்டாக நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கழுவி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு நாளாக கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி வந்து தேவையான அளவு சேர்த்து ஒரு 10 நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட பேபி பொட்டேட்டோஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் பயன்படுத்திக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு, தோல் நீக்கி எடுத்துக்கலாம். அடுப்பத்தை வச்சு பேன் வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம தொலைச்சி வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்குகளை லேசாக பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு வறுபட்டுருச்சு, தனியாக எடுத்து வச்சிடலாம். வேற ஒரு பேன் வச்சுட்டு ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சுடனதையும் ஒரு 2 பிரியாணி இலை, ஒரு 2 இன்ச் அளவுக்கு பட்டை, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு 3 கிராம்பு, மணத்துக்காக ஒரு 3 ஏலக்காய் தொளிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் போல் எண்ணெயில் வதக்கிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம், அல்லது சாதாரண மிளகாய்த்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிளகாய்த்தூளை 1 நிமிஷம் போல் வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பேனை மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். மசாலா பவுடர் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அரைச்சி விழுது எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வெந்துடும். பாருங்கள், அரைச்சி விழுது மசாலா எல்லாம் நல்லா வெந்து கெட்டியாயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வறுத்து வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பேனை மூடி வச்சுருங்க. ஒரு 15 நிமிஷம் வேக வச்சுருங்க. பாருங்கள், 15 நிமிஷம் ஆயிடுச்சு. மசாலா நல்லா வெந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ந்த வெந்தய இலைகள், கசூரி மேத்தி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் அல்லது 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கலந்து விட்டுருங்க. இது வந்து நல்லா ஃப்ளேவரை வந்து இன்னும் அதிகப்படுத்தி கொடுக்கும். பாருங்கள், நம்மளோட தம் ஆலு உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்றோம் இல்லைங்களா, தம் ஆலு அதே டேஸ்ட்டில் இருக்கும். இதை வந்து நீங்கள் எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்லாம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாத்துக்கும் நல்லா சூட் ஆகும். 2 நாள் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். அடுத்த நாள் வந்து உங்களுக்கு இன்னும் டேஸ்ட் வந்து அதிகமாகும். நீங்களும் இந்த தம் ஆலு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்.